இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பிரேயர் சொல்லி ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுருன்மிலிதம் கேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. नमः ओं विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यता देशतारिणे। जय श्री चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा डिवोटीज. வால்யூம் கரெக்டா இருக்குல்ல மாதாஜி? ஒன்னும் பிரச்சனை இல்லையே? கரெக்டா இருக்கு மாதாஜி, கரெக்டா இருக்கு. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 13, சேத்ரக்ன விபாக யோகம், இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு. இந்த 13வது அத்தியாயத்துல பகவான் என்ன சொல்ல போறார் அப்படின்னு நம்ம விரிவாக பார்க்கலாம். நான் மறுபடியும் இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை சொல்லி வரவேற்கிறேன். ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் மங்களூருவுக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதகி ஜெய். அத்தியாயம் 12. நேத்து பார்த்த அத்தியாயத்துல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, பக்தி உருவமற்ற நிலை. அதாவது அருவவாதிகளுக்கும் உருவத்தை நம்ம ரூபத்தை கும்பிடக்கூடிய பக்தர்களுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அருவவாதிகள் அந்த ஜோதியிலே ஐக்கியமாக விரும்பி தியானங்கள் செய்வார்கள், பக்தி தொண்டு செய்ய மாட்டார்கள். அவர்கள் ஸ்லிப் ஆகிறதுக்கு, அந்த மெட்டீரியல் பூல்ல மறுபடியும் விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். சோ அது ரொம்ப கடினமானது அப்படின்னு பகவான் சொன்னாரு. ஆனா ரூபத்தை வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு அந்த டேஞ்சர் இல்ல அப்படிங்கறதும் சொன்னாரு. சோ பக்தி தொண்டு செய்வதே எளிமையானது அப்படிங்கறத பகவான் சொல்லிட்டாரு. பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் எல்லாம் என்ன அப்படின்னு அவர் சொன்னாரு. கிருஷ்ணரை அடைவதற்கு நம்ம என்னென்ன தகுதிகளை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கறத நிறைய ஸ்லோகங்கள்ல நம்மளுக்கு தெளிவாக சொன்னாரு. இன்னைக்கு என்ன சொல்ல போறாரு அப்படின்னு பார்க்கலாம். அர்ஜுனன் 6 கேள்விகள் கேட்கிறாரு. சேத்ர அப்படின்னா என்ன, சேத்ரக்ன அப்படின்னா என்ன அப்படிங்கறத பத்தி எல்லாம் நிறைய கேள்விகள், 6 கேள்விகள் கேட்கிறாரு. நமக்காகவே கேட்கிறாரு. சோ அந்த அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள் எல்லாம் என்ன, அறிவை நான் அறிவை வளர்த்து கொள்ளணும் அப்படின்னா அதுக்கு நான் என்னென்ன செய்யணும் அப்படிங்கறத கேட்கிறாரு. நியம், அறிவின் பொருள் என்ன அப்படி, நேயம் அப்படிங்கறதுதான் அந்த மாதிரி நியம்னு போட்டிருக்காங்க. பிரகிருதி அல்லது பிரகிருதி புருஷா மற்றும் அதனுடைய கலவை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிறாரு.
சோ அறிவின் பார்வை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு கேக்குறாரு. சோ இந்த 6 கேள்விகளுக்கும் வந்து என்னென்ன பதில்கள் சொல்ல போறாரு அப்படின்னு நம்ம வந்து விரிவாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதனுடைய மீனிங் நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம பிரகிருதி அப்படின்னா இந்த இயற்கை, இந்த என்விரான்மெண்ட். புருஷா அப்படின்னா அனுபவிப்பவர், பிரகிருதியை வந்து அனுபவிப்பவர். சேத்ரா அப்படின்னா இந்த களம், அதாவது சரீரம், நம்மளுடைய உடம்பு தான் வந்து சேத்திரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சேத்ரக்ஞ அப்படின்னா அவர் உடலில் பார்வையாளர், அதாவது நம்ம உடம்புக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிற ஆத்மா. ஆத்மா அப்படிங்கிறது வந்து நம்ம உடலுக்கு நம்ம ஆத்மா வந்து நம்ம உடம்பு பத்தி மட்டும்தான் தெரியும். ஆனா பரமாத்மாவுக்கு எல்லா உடம்புகளிலும் என்ன நடக்கிறது அப்படிங்கிறது எல்லாம் தெரியும். சோ சேத்ரக்ன அப்படின்னா பார்வையாளர். சோ ஞானம் அப்படின்னா அறிவு. அது என்ன, எதை பற்றிய அறிவு? சேத்திரத்தை பற்றிய, சேத்ரக்னாவை பற்றிய அறிவு. அப்புறம் நேயம் அப்படின்னா அறிவின் இலக்கு. நம்ம எதுல போக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். சோ பரமாத்மா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இதுதான் வந்து இதனுடைய மீனிங்ஸ். இத மீனிங்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த ஸ்லோகத்துக்குள்ள போகும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். சோ இந்த கட்டுண்ட ஆத்மாவுக்கு இந்த உடல் என்பதுதான் களம். சேத்திரம்னு சொல்லலாம், களம்னு சொல்லலாம். நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. சோ இந்த கட்டுண்ட ஆத்மாவுக்கு இந்த உடல் அப்படிங்கிறது தான் களம். சோ இந்த உடல் என்பது எதனால் ஆனது? புலன்களால் ஆனது. சோ இந்த புலன்களை வைத்துக் கொண்டுதான் நம்முடைய ஆசைகளை எல்லாம், நம்முடைய செயல்களை எல்லாம் வந்து நாம் செய்து நிறைவேற்றி கொள்கிறோம், அனுபவிக்கிறோம். சோ அதற்கு ஏற்ற மாதிரி ஒரு உடம்ப வந்து பகவான் வந்து நம்மளுக்கு தராரு அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சோ ஃபர்ஸ்ட் இந்த ஸ்லோகம் என்னன்னு நம்ம பார்த்திடலாம். 1 and 2 ரெண்டுமே இங்க கொடுத்திருக்காங்க. அர்ஜுன உவாச்ச பிரகிருதிம் புருஷம் சைவ சேத்ரம் சேத்ரக்னம் ஏவச ஏகத் வேதிதுமிச்சாமி ஞானம் நேயம் ச கேசவ. அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு? ஸ்ரீ பகவான் உவாச்ச இதம் சரீரம் கௌந்தேய சேத்ரம் இத்யவிதீயதே ஏதத் யோ வேதி தம் பிராகு சேத்ரக்ன இதி தத்விதஹ. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, இயற்கை அதாவது பிரகிருதி, அனுபவிப்பவன் புருஷ, களம் சேத்ர, களத்தை அறிபவன் சேத்ரக்ன, அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் நேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு இந்த 6 கொஸ்டினையும் பகவான் கிட்ட கேட்கிறார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் களம், அதாவது சேத்திரம்னு சொல்லலாம், இந்த உடலை களம்னு சொல்லலாம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த உடலை அறிபவன், களத்தை அறிபவன் சேத்ரக்ன என்று அழைக்கப்படுகிறான், அதாவது ஆத்மா. சரிங்களா? இப்படின்னு சொல்லிட்டாரு. சோ உடல், உடலை அறிபவன், களம், அதனை அறிபவன். சோ இதுக்கு வந்து நம்மளுக்கு டிஃபரன்ஸ் தெரியணும். சோ நம்முடைய உடம்பு அப்படிங்கிறது வந்து நிறைய மாற்றங்களுக்கு உள்ளாகிறது. ஆனா ஆத்மா ஏதாவது மாற்றங்களுக்கு உள்ளாகிறதா? இல்லவே இல்லை. இல்லைங்களா? நம்மளுக்கு வயசானா கூட நம்ம மனசு மட்டும் ஏன் இளமையாவே இருக்கு? இல்லைங்களா? அதை என்னைக்காவது நம்ம யோசிச்சு பார்த்திருக்கோமா? ஏன்னா ஆத்மாக்கு எந்த சேஞ்சஸ்மே கிடையாது. அது பிறக்கும் போது எப்படி நம்ம ஆத்மா இருந்ததோ அதே மாதிரிதான் சாகுற வரைக்கும் அதே மாதிரிதான், எந்த சேஞ்சஸுமே இல்லாம இருக்கு. அதனால அது இளமையோடவே இருக்கு. ஆனா உடம்பு என்ன ஆகிறது அப்படின்னு பார்த்தா, குழந்தை பருவம், பால்யம், இளமை பருவம், முதுமை, இந்த மாதிரி மாறிக்கொண்டே இருக்கிறது. சோ அப்போ எது மாறுகிறது? களம் அந்த நிறைய ஸ்டேஜஸ்க்கு உட்படுகிறது. ஆனால் ஆத்மா சேத்ரக்ன அது வந்து எந்த சேஞ்சஸும் இல்லாம இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடுறோம். சோ நாம பல பொருள்களை வந்து டெய்லி வந்து யூஸ் பண்றோம். பென்னு, லேப்டாப்பு, காரு, இந்த மாதிரி. அப்போ நான் என்பது வேற, என்னுடைய என்பது வேற அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நான் என்பது வேற, மறுபடியும் சொல்றேன், நான் என்பது வேற, என்னுடைய என்பது வேற. நான் என்னுடைய கார் அப்படின்னு சொல்லுவீங்களா? நான் கார் அப்படின்னு சொல்லுவோமா? இல்லைங்களா? நான் கார்னு சொல்ல மாட்டோம். என்னுடைய கார் அப்படின்னு தான் சொல்வோம்.
அப்போ நான் என்பதும் என்னுடைய என்பதும் வேற வேற. அப்போ நாம் உடலிலிருந்து வேறுபட்டவர்கள் அப்படிங்கிறது தெரியுது. சோ நாம் வேற, நம்மளுடைய உடல் வேற, அப்போ நான் வேற, என்னுடையது வேற அப்படிங்கிறது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சேத்ரா அப்படிங்கிறது வேற, சேத்ரக்ன அப்படிங்கிறது வேற. அதே வேற மாதிரி எப்படி சொல்லலாம்? களம் அப்படிங்கிறது வேற, களத்தை அறிபவன் அப்படிங்கிறது வேற அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறோம். இந்த 3வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சேத்ரக்னம் சாபி மாம் வித்தி சர்வக்ஷேத்ரேஷு பாரத சேத்ரக்னயோ ஞானம் யத்தஞானம் மதம் மம. பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன். சோ நம்மளுடைய ஆத்மா மட்டும் இல்ல நம்ம மனசுல அறிபவனாக, சரிங்களா? அப்ப இன்னொருத்தர் யார் இருக்காங்க? பரமாத்மாவும் இருக்கிறார். சோ உடம்புல 2 பேர் இருக்காங்க நம்ம மனசுக்குள்ள. நம்முடைய ஆத்மா ஒண்ணு, பரமாத்மா ஒண்ணு, சரிங்களா? 2 பேருமே இருக்கிறாங்க. உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம். சோ இந்த ஞானத்தை பெறுவதுதான் உண்மையான அறிவு என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு பகவான் அவருடைய அபிப்பிராயத்தை இங்க சொல்றாரு. சோ அந்த பரமாத்மா அப்படிங்கிற ஜீவாத்மா அண்ட் பரமாத்மா 2 பேருமே நம்ம உடம்புல இருக்கிறாங்க. சோ நானே அறிபவன். சோ அப்ப பகவானும் அறிபவன் தான், நம்மளுடைய ஆத்மாவும் அறிபவன் தான், களத்தை அறிபவன். சோ அறிபவன் அப்படிங்கிறாரு. சோ ஒவ்வொரு உடலிலும் அவர் இருக்கிறதுனால அவர் பரம அறிவாளன் அப்படின்னு சொல்லலாம் பகவான, பரமாத்மாவ. சோ நம்முடைய உடல் மட்டும்தான், நம்ம உடலுக்குள்ள என்ன நடக்கிறது அப்படிங்கிறது தான் நம்மளை பத்தி மட்டும்தான் நம்முடைய ஆத்மாவுக்கு தெரியும். ஆனால் பரமாத்மா எல்லோருடைய உடலிலும் இருக்கிறதுனால எல்லோரை பற்றியும் அவருக்கு தெரியும். சோ எல்லோரை பற்றியும் ஒரு குறுநிலம் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு மன்னர் இருக்கிறாரு. அந்த மன்னருக்கு நாட்டின் மூளை முடுக்கு எல்லாம், நில புலன்கள் எல்லாமே தெரியும். ஆனா ஒரு சின்ன அந்த நாட்டுல இருக்கிற ஒரு சின்ன விவசாயிக்கு அவருடைய அந்த நிலத்தை பற்றி மட்டும்தான் தெரியும். இதுதான் ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். சோ பகவானுக்கு எல்லா உடல்களையும் எல்லாரையும் பற்றியும் தெரியும். நமக்கு நம்முடைய ஆத்மாவுக்கு நம்மை பற்றி மட்டுமே தெரியும். ऋषिभिः बहुधा गीतं छन्दोभिः विविधैः पृथक् ब्रह्मसूत्रपदैश्चैव ஏதுமத்திற்கு நிச்சிதை. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. சோ செயல்களின் களம் எது? நம்முடைய உடல். செயல்களை அறிபவன் யாரு? நம்முடைய ஆத்மாவும் பரமாத்மாவும். சோ இதை நிறைய முனிவர்களும் ரிஷிகளும் நிறைய நூல்கள்ல விளக்கி சொல்லியிருக்காங்க. வேத நூல்கள் எல்லாம் இதை பற்றி நிறைய விளக்கி இருக்கிறது. அதுல முக்கியமான ஒண்ணு வேத நூல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா வேதாந்த சூத்திரம். அதனுடைய வெர்சஸ்ல பாத்தீங்கன்னா இதை பற்றி நிறைய விளக்கங்கள் தரப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது பகவான் எப்படி எல்லாம் நமக்கு எப்படி என்னென்ன தோற்றங்களில் எல்லாம் நமக்கு இது பண்றாரு, அப்படி எந்தெந்த நிலைகளில் எந்தெந்த ஸ்டேட்டஸ்ல அவர் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, ஒரு உயிர்வாழி வாழணும் அப்படின்னா என்ன வேண்டும்? அன்னம் வேண்டும். அடுத்தது என்ன வேண்டும்? பிராணம். சோ உயிர், மூச்சு, சாப்பாடு, இது 2ம் இருந்தாதான் அவர் தன்னை இப்படியெல்லாம் வெளிப்படுத்திக் கொள்கிறார். சரிங்களா? சோ அன்னமயமாக நாம் உண்ணும் உணவாக, நாம் விடுகின்ற உயிர் மூச்சாக, ஞானமயமாக, ஞானம்னா அறிவு, விஞ்ஞானமயமாக, ஆனந்தமயமாக, இப்படியெல்லாம் இந்த நிலைகளில் எல்லாம் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறார். மகாபூதான்யஹங்காரோ புத்திர் அவ்யக்தம் ஏவ ச
इन्द्रियाणि तसैकं च पञ्चचेत्र्य कोशरा इच्छा द्वेष सुखं दुःखं संगादच्छेदनातृति ஏகச்சேத்திரம் சமாசேன சுவிகாரம் உதாகிருதம். பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம் 10 புலன்கள், மனம் 5 புலன் பொருள்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவை எல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம். இது எல்லாமே சேர்ந்ததுதான் செயல்களின் களம். இப்போ உடல் எடுத்துக்கோங்க. உடல் எதால ஆனது? பஞ்சபூதங்களால் ஆனது. மனம் புத்தி அகங்காரத்தினால் ஆனது. சோ அதுக்குள்ள இருக்கிற அந்த 3 குணங்கள் சேர்ந்து நமக்கு என்னென்ன விளைவுகள் எல்லாம், இன்பம் துன்பம் விருப்பு வெறுப்புன்னு என்னென்னமோ ஏற்படுத்துது இல்லைங்களா? சோ இது எல்லாம் சேர்ந்த ஒரு கலவைதான் உடல், அதாவது செயலின் களம் அப்படின்னு சொல்லப்படுகிறது அப்படின்னு இந்த 2 ஸ்லோகங்கள்லயும் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் விளக்கமா சொல்லணும் அப்படின்னா, இது மொத்தம் 24 பொருள்களால் ஆனது செயல்களின் களம் அப்படிங்கிறது. என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 5 பெரும் மூலகங்கள், அதாவது பஞ்சபூதம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் 5. அடுத்தது அகங்காரம், பொய் அகங்காரம், அறிவு. அடுத்தது 3 குணங்களின் தோற்றமற்ற நிலை, அன்மானிஃபெஸ்டட் ஸ்டேட் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது 5 புலன்கள், கண்கள், காது, மூக்கு, நாக்கு, தொடுபுலன். சோ இதோட எத்தனையாச்சு? 8 ஆச்சா? அடுத்தது செயற்புலன்கள், சப்தம், கால்கள், கைகள், ஆனஸ், அப்புறம் ஜெனிட்டல்ஸ். சோ இந்த மாதிரி. அடுத்தது மனம் 1. அடுத்தது வாசனை, சுவை, உருவக்காட்சி, தொடு உணர்வு, ஒளி. இந்த மாதிரி 24 மூலகங்களால் ஆனது இந்த செயல்களம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ இப்போ என்ன சொல்ல போறாங்க? 8லிருந்து 12 வரைக்கும். அமானித்வம் அதம் வித்வம் அஹிம்சா சாந்திரி ஆர்ஜவம் அச்சார்யோ வாசனம் சௌசம் தைரியம் ஆத்ம விநிக்ரஹ இந்திரியார்த்தேஷு வைராக்கியம் அனஹங்கார ஏவ ச ஜன்ம மிருத்யுஜரா வியாதி சுகதோஷானுதர்ஷனம் அசக்திர் அனபிஸ்வங்க வக்ரதாரஸ்துகாதிஷு நித்யம் ச சமதித்தத்வம் துஷ்டானிஷ்டோ வித்தஷு மயிச்சானன்யயோகேன பக்திர் அவ்யபிசாரிணி விவிக்தே சேத்வித்வம் அரதிஜன சம்சதி அத்யாத்ம ஞான நித்யத்வம் தத்வ ஞானார்த்ததர்ஷனம் ஏதத் ஞானம் இதி ப்ரோக்தம் அஜ்ஞானம் அதோன்யதா. இங்க என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருள்களை துரத்தல், பொய்யகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு இறப்பு முதுமை நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள் மனைவி வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரமசத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தும் தான் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையாகும். மற்றது எல்லாமே இக்னரன்ஸ். சோ இங்க ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்கிறாரு. இத பத்தி நீங்க அறிஞ்சா போதும், நீங்கள் ஞானவான். இத பத்தி மத்தது எல்லாமே இக்னரன்ஸ்ல இருக்கு. அதை பத்தி அறிந்து கொள்ள வேண்டிய ஆர்வம் நமக்கு வேண்டாம், தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. சோ அடக்கம். சோ எப்பவுமே அடக்கம் 1000 பொன் பெறும் அப்படின்னு சொல்றோம். சோ அடக்கமாக இருக்கிறது, கர்வம் இல்லாமல் இருக்கிறது. சோ நமக்கு எவ்வளவு செல்வம் இருந்தாலும், நமக்கு எவ்வளவு படிச்சிருந்தாலும், நம்மளுக்கு எவ்வளவு அழகு இருந்தாலும், நம்முடைய திறமைகள்னால நமக்கு என்ன வந்துரும்? நமக்கு ஒரு கர்வம் வரும்.
அந்த கர்வம் வந்து வரக்கூடாது அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. கர்வம் இல்லாமல் இருக்கணும். அகிம்சை, பிற உயிர்களிடத்தும் மத்தவங்க கிட்டயும் வந்து என்ன பண்ணணும், ரொம்ப வந்து கருணையோட நடந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களை வந்து மனதாலும் வார்த்தையாலும் சொல்லாலும் செயலாலும் வந்து காயப்படுத்தாம இருக்கிறது கூட ஒரு அகிம்சை தான். அதையும் வந்து நம்ம பின்பற்ற வேண்டும். பொறுமையாக இருத்தல், எளிமையாக இருத்தல், அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், பரம்பரையில் வந்த ஒரு குருவை தம்முடைய குருவாக ஏற்றுக்கொள்ளுதல், பரம்பரையில் இல்லாதவர்களை குருவாக ஏற்றுக்கொள்ளக் கூடாது அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. தூய்மை, ரொம்ப புற தூய்மை, அகத் தூய்மை. புற தூய்மை எப்படி வரும்? டெய்லி குளிக்கிறதுனாலையும் சுத்தமா இருக்கிறதுனாலையும் இருக்கும். அகத் தூய்மை, நம்ம மனசை வந்து எப்படி நம்ம தூய்மையா வச்சுக்கிறது? பை சாண்டிங், ஜெபம் செய்வதன் மூலமாக, மகாமந்திரத்தை ஜெபிப்பதன் மூலமாக நம்முடைய மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ளலாம். தளராமை, எப்பவுமே வந்து ஏதாவது ஒரு தோல்வி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அப்படியே ஒடிஞ்சு விழுந்துடக்கூடாது. மறுபடியும் மறுபடியும் முயற்சி செய்ய வேண்டும். அந்த தளராமை நம்மளுக்கு இருக்க வேண்டும். சுய கட்டுப்பாடு, சுய கட்டுப்பாடுன்னா நம்மளுக்கு எல்லாமே தெரியும். மனம் சொல்லும் இதை செய், அதை செய், இங்கே போ, அங்க போ அப்படின்னு சொல்லும். நம்ம தான் வந்து அதை வந்து ஒரு கடிவாளம் போட்டு நம்ம கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணும். அது வந்து நம்மளுக்கு அடங்கி நடந்தா வந்து மனம் வந்து நம்முடைய நண்பன். நம்மள வந்து கட்டுப்பாட்டை இழந்துட்டோம்னா அது நம்மளுக்கு அதை விட மிகப்பெரிய எதிரி இல்லைன்னு பகவானே ஒரு ஸ்லோகத்தில் சொல்லி இருக்கிறாரு, நம்மளும் படிச்சிருக்கிறோம். பழுநகர்ச்சி பொருள்களை துரத்தல். எதையாவது நம்ம பார்த்துட்டோம்னா அதை அடைய வேண்டும் அப்படிங்கிற அந்த ஆசை, நம்முடைய புலன்களை திருப்திப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற அந்த ஆசை, இதையெல்லாம் வந்து விட்டுடணும். அந்த ஆசைதான் வந்து நம்மளுக்கு வந்து துன்பத்திற்கு வகுக்கிறது. அதனால அது வேண்டாம் அப்படிங்கிறாரு. பொய் அகங்காரம், ஃபால்ஸ் ஈகோ இருக்கக்கூடாது. நம்ம கிட்ட வந்து அந்த தகுதியே இருக்காது, ஆனாலும் நம்ம அந்த தகுதியா இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஷோ காமிச்சுக்கிறோம். அந்த மாதிரி எல்லாம் பொய் அகங்காரம், நம்ம கிட்ட ஃபால்ஸ் ஈகோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், நம்ம வீட்டுல வர்ற பிரச்சனைகள் எல்லாம் பெரிய பிரச்சனைகளே கிடையாது. என்ன பிரச்சனை? பிறப்பு இறப்புல இருந்து நம்ம தப்பித்து போக வேண்டும். அதுதான் வந்து மிகப்பெரிய நோய் அப்படிங்கிறாரு. இந்த சக்கரத்திலிருந்து புனரபி ஜனனம், புனரபி மரணம், இதிலிருந்து தப்பிக்கிறது தான் பெரிய விடுதலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். குழந்தைகள், மனைவி, வீடு, இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். இல்லறத்துல இருக்கிறவங்க இந்த பந்தத்திலிருந்து விடுபட முடியாது. அதுக்கான வயசு வர்ற வரைக்கும் வந்து நம்ம காத்துட்டு தான் இருக்கணும். 25 வயசு வரைக்கும் நம்ம என்ன பிரம்மச்சரியம் காக்கிறோம். 25லிருந்து 50 வரைக்கும் இல்லறவாசியாக இருக்கிறோம். 50லிருந்து 75 வரைக்கும் இல்லறத்துல இருப்போம். ஆனா பக்தி செய்வோம். ஆனா வந்து நம்ம அதுல இருந்து கொஞ்சமே விலகி இருப்போம். அதுக்கப்புறம் வந்து சுத்தமா இல்லறத்திலிருந்து விலகி பகவானை பக்தி தொண்டுல முழுமையாக ஈடுபட வேண்டும் அப்படிங்கிறது. அப்போ அந்த இல்லறத்துல இருக்கும்போது அந்த 50 வயது நெருங்கும் போதே வந்து நம்முடைய பற்றுக்களை எல்லாம், நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைகள் மேல, மனைவி மேல, கணவர் மேல இருக்கிற பற்றுகளை எல்லாம் குறைத்து கொண்டு அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை குறைவர கரெக்டா பெர்ஃபெக்டா செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதுல எல்லாம் வந்து எந்த குறையும் வச்சிடக்கூடாது. அந்த மாதிரி நம்மளுடைய பற்றை வந்து பகவான் மேல வைக்கணும் அப்படிங்கிறாரு. விருப்பு வெறுப்புகளில் சமநிலை. எது நடந்தாலும் சரி, நமக்கு விருப்பமானது நடந்தாலும் சரி, நம்மளுக்கு பிடிக்காத ஏதாவது ஒண்ணு நடந்தாலும் சரி, எல்லாமே பகவானுடைய செயல் அப்படின்னு அதுல ஒரு சமநிலையோட இருக்கிறது. என் மீதான நித்திய களங்கமற்ற பக்தி, எது நடந்தாலும் பகவானே பொறுப்பு, பகவானே எல்லாத்துக்கும் ஆதாரம் அப்படின்னு அவர்கிட்ட சரணடைஞ்ச அந்த பக்தி. அப்புறம் தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். எப்பவுமே வந்து பக்தி செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கூட்டங்கள்ல ரொம்ப எப்பவுமே கூட்டமா இருக்கிற இடத்துல வந்து நம்ம இருக்கிறதை தவிர்க்க வேண்டும். தனிமையான இடத்தை தான் வந்து முனிவர்களும் ஞானிகளும் வந்து தேடி போவார்கள். அது வந்து சத்தியயுகத்துல எல்லாம் நடந்திருக்கலாம். இந்த கலியுகத்துல வந்து அதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனாலும் நம்ம வந்து பெரிய கூட்டங்கள்ல கலந்துக்காம நம்ம வந்து தவிர்க்க பழகலாம். பொதுமக்களிடமிருந்து விலகி இருக்கிறது. எங்கெல்லாம் கூட்டம் இருக்கிறதோ அங்க வந்து தவிர்க்கிறது. ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல். ஆத்ம ஞானம், நான் உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படிங்கிற அந்த அறிவை வந்து ஏற்றுக்கொள்வது. பரமசத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு. பகவானை பற்றி அறிவதற்கான அந்த முயற்சிகள் செய்கின்ற ஆய்வுகள் அதெல்லாமே. இவை அனைத்தும் நான் வந்து ஞானம், அறிவு அப்படின்னு அறிவிக்கிறேன். இதை தவிர மற்ற எல்லாமே வந்து இக்னரன்ஸ், அறியாமை அப்படின்னு பகவான் சொல்லிட்டாரு.
ஞேயம் யத்யத்ர விஸ்யாமி யஜ்ஞாத்வாம்ருதம் அஸ்னுதே அநாதி மத்பரம் பிரம்ம ந சத்தன்னாசதுக்யதே. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகிறேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. பகவான் ஏதோ சொல்றாரு, எதை அறிவதால் அமிர்தத்தை சுவைப்பாயோ, சோ நீ எதை தெரிஞ்சுக்கிட்டா அமிர்தத்தை சுவைப்பதற்கு ஈக்குவலா இருக்குமோ அதை அந்த அறியப்படும் பொருளை சோ அதை நான் உனக்கு விளக்குகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. கோதை மாதாஜி நீங்க மியூட்ல இருங்க. ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும், சோ அதுக்கு ஆரம்பமே கிடையாது. எப்ப தோன்றியது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எனக்கு கீழ்ப்பட்டது. சோ என்னுடைய கண்ட்ரோல்ல தான் அது இருக்கு. அது யாரு அப்படின்னு கேட்டா பிரம்மன் ஆத்மா அப்படின்னு சொல்றாங்க. ஆத்மா சில இடங்கள்ல பகவத்கீதையிலேயே பிரம்மன் அப்படின்னு கூட சில இடங்கள்ல சொல்லப்படுகிறது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். சோ ஆத்மா என்று அழைக்கப்படுகிறது. சோ இந்த ஆத்மாவை பற்றி தான், ஆத்ம ஞானத்தை பற்றி தான் பகவான் இங்க சொல்றாரு. சோ இந்த ஜட உலகின் காரணம் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு அது விளங்குகிறது. இந்த ஜட உலக செயல்களினால அது பாதிக்கப்படுவது இல்லை அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றாரு. ஆத்மா ஒரு சாட்சியாக மட்டுமே உட்கார்ந்து இருக்கிறது. அது எந்த செயல்கள் செய்வதற்கு தூண்டுவதும் இல்லை. அது எந்த செயல்களுக்கும் காரணமாக இருப்பதும் இல்லை. சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வபுருச்சைவ நிர்குணம் குணபோக்த்ருச்ச. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. நம்முடைய புலன்களுக்கு யார் காரணம்? நம்முடைய புலன்களை வழிநடத்துபவர் பகவான். அதனாலதான் ரிஷிகேஷர் அப்படின்னு சொல்றோம். சோ அந்த பரமாத்மாவே நம்முடைய புலன்களுக்கு காரணமானவர். நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி புலன்கள் அவர்கிட்ட இருக்கான்னா அவர்கிட்ட அப்படியெல்லாம் கிடையாது. அவருக்கு ஆத்மாவே மொத்தமே ஆன்மீக உடல் தான். இது தனியா அது தனியா, உடல் தனியா ஆத்மா தனியா அப்படிங்கிற அந்த டிஃபரன்ஸ் எல்லாம் அவருக்கு கிடையாது. அவருடைய முழு உடம்பும் ஆன்மீக உடல். சோ இந்த மாதிரி அவர்கிட்ட புலன்கள் எல்லாம் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாளிகளையும் பராமரிப்பவர். சோ நம்மளை எல்லாமே மெயின்டைன் பண்றவர் அவர் தான் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் அவர் பற்றற்றவராக இருக்கிறார். நம்ம நம்ம குழந்தை மேல நம்மளுக்கு பற்று இருக்கிறதா? நம்மளுடைய கார் மேல கூட பற்று இருக்கு, நம்முடைய வீட்டின் மேல பற்று இருக்கு இல்லைங்களா? சோ நம்ம ஒய்ஃப் மேல, ஹஸ்பண்ட் மேல இந்த மாதிரி எல்லாம் பற்று, நம்ம பேர குழந்தைகள் மேல எல்லாம் பற்று இருக்கு. ஆனா பகவான் எல்லாவற்றையும் படைக்கிறார், எல்லாவற்றையும் மெயின்டைன் பண்ணுகிறார், எல்லாரை பற்றியும் அவருக்கு தெரியும். ஆனாலும் அவருக்கு எதன் மீதும் பற்று கிடையாது. அவர் இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். நம்ம பூமியில பிறந்த உடனேயே நம்மை 3 குணங்கள் சூழ்ந்து கொள்கிறது. அந்த 3 குணங்களும் பகவானுக்கு கட்டுப்பட்டவை. பகவானை அந்த 3 குணங்களும் எதுவுமே செய்ய முடியாது. அதனுடைய விளைவுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அதனாலதான் அவருக்கு நிர்குணவாதின்னு பேரு. அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். சோ எல்லாவற்றையும் படைத்தவர் யாரு அப்படின்னு கேட்டா அந்த குணங்களை எல்லாம் படைத்தவர் பகவானே அப்படிங்கிறதையும் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகீர் அந்தச்ச பூதானாம் அச்சரம் சரமேவச சுஷ்மாத் வாத்தத் அவிக்னேயம் தூரஸ்தம் சாந்திகே சதத். பரம உண்மை எல்லா உயிர்வாளிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். பகவான் எங்கெல்லாம் இருக்கிறாரு? உயிர்வாளிகளுக்கு மனசுக்குள்ள பரமாத்மாவாக இருக்கிறார். அங்க மட்டுமா இருக்கிறார்? அசையாதன அசைவன எல்லாவற்றிலும் ஒரு காற்றை போல வியாபித்து இருக்கிறார். சோ எல்லாவற்றிலும் இருக்கிறார். அவர் சூட்சமமானவர் என்பதால் நம்ம எப்படி கண்ணுக்கு தெரியாதவர், கண்ணுக்கு தெரியாததான் நம்ம என்ன சொல்லுவோம்? சூட்சமம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி சூட்சமமாக இருக்கிறார். ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். நம்முடைய இந்த குறைபாடுகள் உடைய புலன்களை வைத்துக்கொண்டு அவரை பார்ப்பதற்கும் முடியாது, அவரை அறிந்து கொள்வதற்கும் இயலாது. சோ மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். சோ இது என்னது? ரொம்ப தூரத்திலயும் இருக்கிறாரு, ரொம்ப பக்கத்திலயும் இருக்கிறாரு அப்படின்னா அவர்
எல்லா இடங்களிலும் வியாபித்திருக்கிறார். சோ அவர் வந்து கோலோக பிருந்தாவனத்துல அவர் வந்து அந்த உருவத்துல ரூபத்துல இருக்கிறார். நம்முடைய மனசில் எல்லா உயிர்வாளிகளின் மனசிலும் வந்து பரமாத்மாவாக இருக்கிறார். சோ கோலோக பிருந்தாவனம் அப்படிங்கிறது ரொம்ப தூரம். சோ ரொம்ப தூரத்திலும் இருக்கிறார், ரொம்ப பக்கத்திலும் இருக்கிறார். எப்படி? எல்லா மனசிலும் பரமாத்மாவாக இருக்கிறார். சோ எங்கெங்கும் நிறைந்து இருக்கிறார். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ இந்த தூணிலிருந்து வருவாரா உன்னுடைய நாராயணன் அப்படின்னு சொன்னோம்னா உடனே வந்து அந்த தூணை உடைச்சுக்கிட்டு வந்தாரு இல்லைங்களா? சோ நம்பிக்கை தான் அதற்கு எல்லாமே காரணம். இங்க இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா இருப்பாரு. சோ எல்லாவற்றிலுமே அவர் இருக்கிறார். மிக தொலைவிலும் இருக்கிறார், மிக அருகிலும் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இங்க வந்து புரிஞ்சுக்கிறோம். உயர்ந்த சத்தியம். அவர் எப்படிப்பட்டவர்? மிக உயர்ந்த சத்தியம். அவருக்கு மீறி பெரிய சத்தியம் வேறு எதுவுமே கிடையாது. எல்லா உயிரினங்களுக்கும் வெளியேயும் உள்ளேயும் இருக்கிறார். சோ உள்ளேயும் இருக்கிறார், வெளியேயும் இருக்கிறார். நகரும் நகராத அசைகின்ற அசையாத பொருள்களில் எல்லாமே இருக்கிறார். அவர் நுட்பமானவர் என்பதால் அவர் பார்க்க அல்லது தெரிந்து கொள்ள பொருள் புலன்களின் சக்திக்கு அப்பாற்பட்டவர். நம்முடைய இந்த குறைபாடுடைய புலன்களை வைத்துக் கொண்டு அவரை பார்க்க இயலாது, அறிந்து கொள்ள இயலாது. தொலைவில் இருந்தாலும் வெகு தொலைவில் இருந்தாலும் அவர் அனைவருக்கும் அருகில் இருக்கிறார். சோ முதல்ல சொன்னதே தான் இங்க வந்து ஸ்லோகத்தை இங்கிலீஷ்ல போட்டு தமிழ்ல சொல்லியிருக்காங்க. அடுத்த ஸ்லோகத்துல ஜோதிசாம் அபிதத் ஜோதிஸ் தமஸ்பரம் உச்சதே ஞானம் நேயம் நானகம்யம் யுதி சர்வஸ்ய விஷ்டிதம். பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிலும் மூலம் அவரே. என்னென்ன பொருள்கள் பிரகாசிக்கிறது? நட்சத்திரங்கள், சந்திரன், சூரியன், இன்னும் என்னென்னலாம் பிரகாசிக்கிறதோ அதற்கு மூலம் யாரு? அந்த ஒளியை கொடுக்கிறவர் யாரு? பகவானுடைய சக்திகள் தான் அவற்றுக்கெல்லாமே அந்த ஒளியை கொடுக்கிறது. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் இருக்கிறார். சோ இந்த ஜட உலகத்தின் இருட்டுக்கு அப்பால இருக்கிறார். சோ தோன்றாதவராகவும் இருக்கிறார். அவர் எப்ப தோன்றினார் அப்படின்னு நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. அவருடைய தோற்றத்தை பற்றி நம்மளுக்கு தெரியாது. அவர் அறிவாகவும் அவரே அறியப்படும் பொருளாகவும் இருக்கிறார். சோ நமக்கு எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு ஞானம் இருக்கிறது அப்படின்னா அது யார் அப்படின்னா அது கிருஷ்ணர் தான். பகவான் சொன்னார் இல்லைங்களா? பெண்களுடைய அழகு, அறிவு, அவர்களுடைய ஞாபக சக்தி எல்லாமே, பொறுமை எல்லாமே நான் தான் சொன்னாங்களே. இப்ப என்ன சொல்றாரு? நானே தான் அறிவு அப்படிங்கிறாரு. சோ அறியப்படும் பொருள், நாம் எந்த பொருளை பற்றி அறிந்து கொள்ள முயற்சி செய்கிறோம்? பகவானை பற்றி. சோ அதுவும் நான் தான் அப்படிங்கிறாரு. அறிவின் இலக்காகவும் இருக்கிறாரு. சோ அதுதான் வந்து கடைசி இலக்கு. அதுதான் வந்து கோல் பாயிண்ட். நம்ம ரீச் பண்ண வேண்டிய கோல் பாயிண்ட் அதுதான். சோ அதுவும் நானாக இருக்கிறேன். ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். சோ நம்மள ஒருத்தவங்க பார்க்கும்போது நம்மளுக்கு அவ பிடிக்காம இருந்தா கூட, நம்மளுடைய எதிரியா இருந்தா கூட அவர் மனசுல பரமாத்மா இருக்கிறார் அப்படிங்கிற அந்த நினைப்பு வந்தோடனே நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய வெறுப்பு எல்லாமே மாற வேண்டும். சோ அந்த மாதிரி எல்லாருடைய இதயத்திலும் வந்து பகவான் வீற்றிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது சேத்திரம் ததா ஞானம் நேயம் சோக்தம் சமாசதக மத்பக்தகேதத் விஜ்ஞாய மத்பாவாயோபவத்யதே. இவ்வாறாக செயல்களின் களம், அதாவது உடல், அது சேத்திரம்னு சொல்லலாம். அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், நேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. சோ இத பற்றி எல்லாம் அர்ஜுனா உனக்கு நான் சுருக்கமா சொல்லிட்டேன். எனது பக்தர்கள் மட்டுமே இதை புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். பக்தி இல்லாதவர்கள்னால, ஏத்திஸ்ட்னால இதையெல்லாம் வந்து புரிந்து கொள்ள இயலாது. அவர்களுக்கு என்னை புரிந்து கொள்வதற்கான ஞானம் அவர்களுக்கு கிடையாது. என்னையா இது நான் இப்ப சொன்னதையெல்லாம் வந்து யாரால புரிந்து கொள்ள முடியும்? பக்தர்களால மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு பகவான் சொல்லிட்டாரு விளக்கமா. பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யநாதி உபாவபி விகாரம் ச குணாம் சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். ஜட இயற்கையும் உயிர்வாளிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. இந்த ஜட இயற்கை வந்து ஃபர்ஸ்ட் எப்போது தோன்றியதுன்னு நம்மளுக்கு தெரியுமா? பகவான் இந்த உயிர்வாளிகளை வந்து எப்போது படைத்தார் அப்படிங்கிறது தெரியுமா? தெரியாது. ஆரம்பம் தெரியாது.
அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். நமக்கு ஆரம்பம் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அவர்களுடைய மாற்றங்கள் அதுல நிறைய ஜட இயற்கை மாறிக்கொண்டே இருக்கிறதா, நம்மளும் மாறிக்கொண்டே இருக்கிறோமா, வேற வேற உடல் எடுத்து நம்முடைய ஆத்மா பயணம் செய்து கொண்டே இருக்கிறது. சோ இந்த மாற்றங்கள் வந்து இந்த ஜட இயற்கையின் இந்த பிரகிருத்தியினுடைய பை ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்றாரு. சோ நம்மளுடைய மாற்றங்களும் இந்த ஜட இயற்கையின் மாற்றங்களும் வந்துமே இது வந்து பை ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு. காரிய காரண கத்ருத்வே ஏது பிரகிருதிருச்யதே புருஷ சுக துக்கானாம் போக்தத்ருவே ஹேதுருச்யதே. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக சொல்லப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர்வாழியே காரணமாக கூறப்படுகிறது. சோ எல்லா செயல்கள் என்ன செயல்கள் நடந்தாலும் சரி இயற்கை தான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா ஆக்சுவலா பார்த்தா யாரு காரணம்? நம்முடைய இன்பங்களுக்கும் துன்பங்களுக்கும் நாம் செய்கின்ற செயல்கள், உயிர்வாழி செய்கின்ற செயல்கள் தான் காரணம் அப்படிங்கிறத நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். புருஷ பிரகிருதிஸ்தோஹி புங்கே பிரகிருதிஜான் குணான் காரணம் குணசங்கோஷ்ய சத்த சத்யோனி ஜன்மசு. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். சோ நம்ம இயற்கையில நம்ம வந்து பிறந்துட்டோம். இங்க இருக்கு பாருங்க எல்லா உயிர்வாழிகள். சோ என்னென்ன உயிர்வாழிகள்? சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் கடைசியில மனுஷன் வரைக்கும் எல்லா உயிர்வாழிகளுமே வந்து இந்த முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு, இந்த முக்குணங்கள் என்னென்னலாம் நம்மை செய்ய சொல்கிறதோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அதனால வருகின்ற இன்பங்களையும் துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சோ இந்த எதனால இந்த ஜட இயற்கையோட நம்ம வந்து தொடர்பில் இருக்கிறோம். அதனால சோ பல்வேறு இனங்களில் அவன் நன்மைகள் தீமைகளை சந்திக்கிறான். ஒரு பிறப்புல நான் மீனாக இருந்திருக்கலாம், அப்போது அங்க நான் செய்கின்ற செயல்களுக்கு ஏற்ப இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறேன். அடுத்த பிறவியில வேற ஒரு இதுவாக, அடுத்த பிறவியில இன்னொரு மிருகமாக, இந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு பிறவியிலும் எடுத்து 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 நம்முடைய செயல்களினால ஏற்படுகின்ற இன்பங்களையும் துன்பங்களையும் நன்மைகளையும் தீமைகளையும் அனுபவிக்கின்றோம். உபத்ராஷ்டானுமந்தாச வர்த்தா போக்தா மகேஸ்வர பரமாத்மேதி சாப்யுக்தோ தேகேஸ்மின் புருஷ பர. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கிறார். நம்ம வந்து இந்த மாதிரியே உடல் எடுத்து எடுத்து இன்பங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சுட்டு வரோம். அப்ப நம்ம மனசுல வந்து ஆத்மா மட்டும் இல்ல, இன்னொருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன் பரம உரிமையாளர். சோ அவர் யாரு? பரமாத்மா. சோ அவர்தான் வந்து நம்மை வந்து மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. சோ அவர்தான் நம்மளுக்கு வந்து இந்தந்த செயல்களுக்கு சாங்ஷன் பண்றாரு. நம்ம ஒரு ஆசைப்படுகிறோம் ஒரு சில செயல்கள் செய்வதற்கு, அது நம்மளுக்கு நம்ம அதுக்கு தகுதியானவர்களா அப்படின்னு பார்த்து நமக்கு வந்து அந்த தகுதி இருந்தால் அதை வந்து சாங்ஷன் பண்றவர் பகவான் தான். அந்த பரம உரிமையாளரான பரமாத்மா தான் நம்ம மனசில் இருக்கிற அவரே அப்படின்னு இங்க பகவான் வந்து சொல்றாரு. சோ இங்க இதுல என்ன தெளிவாச்சு? பரமாத்மா ஆத்மா ரெண்டு ஆத்மாக்கள் நம்முடைய சோல் அண்ட் சூப்பர் சோல் நம்ம மனசுல இருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாகிறது. யகேவம் வேத்தி புருஷம் பிரகிருதிம் ச குணைஹ சர்வதா வர்த்தமானோபி ந சபூயோபி ஜாயதே. ஜட இயற்கை, உயிர்வாழி, குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்வரன் நிச்சயமாக முக்தி அடைகிறான் அப்படிங்கிறது. சோ ஜட இயற்கையை பத்தி தெரிஞ்சுட்டு இருக்கணும், உயிர்வாழிகளுடைய குணங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். சோ இவங்களுக்கு நடுவுல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லைங்களா? இந்த என்விரான்மெண்ட்டுக்கும் இந்த உயிர்வாழிகளுக்கும் அந்த முக்குணங்களுக்கும் நடுவுல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டவன் முக்தி அடைகிறான். அப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த ஒரு குணம் நம்ம ரஜோகுணம் இருந்தா சத்துவ குணத்துக்கு எலிவேட் ஆகிறதுக்கான முயற்சிகள் செய்ய வேண்டும்.
அதே மாதிரி தமோ குணத்தில் இருக்கிறவங்களும் வந்து சத்துவ குணத்துக்கு எலிவேட் ஆகிற மாதிரி செயல்கள் செய்ய வேண்டும். சோ அப்போ அதை பத்தின அறிவு நமக்கு இருந்தாதானே நம்ம எலிவேட் ஆகிறதுக்கு முயற்சிகள் செய்வோம். சோ யாருக்கு அந்த ஞானம் இருக்கிறதோ அவர்கள் வந்து முக்தி அடைகிறான் அப்படின்னு சொல்றாரு. அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. இப்ப அவன் எப்படிப்பட்டவனாய் இருந்தாலும் சரி, அவனுக்கு அந்த ஆத்ம ஞானம் அதெல்லாம் தெரிஞ்சிருக்கிறது இல்லையா? அதனால வந்து அவன் முக்தி பெற்று விடுகிறான். அவருக்கு மறுபடியும் வந்த பிறப்பு இறப்பு அந்த இதுல வந்து கீழே வருவது இல்லை, பௌதீக உலகிற்கு வந்து பிறப்பெடுப்பது இல்லை அப்படின்னு சொல்றாரு. ध्यानेनात्मनि पश्यन्ति केचित् आत्मानमात्मना अन्ये साङ्ख्येन योगेन கர்மயோகேன சாவரே. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்திலானும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். சோ ஞானிகளும் யோகிகளும் பகவானை எப்படி பார்க்கிறாங்க? தன்னோட மனசுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவை சில பேர் தியானத்தின் மூலமாக பார்க்கிறார்கள். சோ ஞானிகளும் யோகிகளும் சன்னியாசிகளும் சில பேரு தியானம் செய்கிறார்கள். அதன் மூலம் வந்து பகவானை தரிசிக்கிறார்கள். நாரத முனி கூட ஸ்ரீமத் பாகவதத்துல நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அவர் வந்து தியானம் செய்யும் போது பகவானை வந்து தரிசனம் கிடைத்தது அவருக்கு இல்லைங்களா? சோ அதே மாதிரி துருவ மகாராஜா நம்ம நிறைய பேரை நம்ம பார்த்திருக்கோம் எக்ஸாம்பிள். சோ தியானம் செய்வதன் மூலமாக பகவானை வந்து தரிசனம் அவர்களுக்கு கிடைக்கிறது. சிலர் வந்து ஞானத்தை வளர்ப்பதனாலும் பகவானை பற்றிய அறிவை வளர்த்துக் கொள்வதனால் பகவானை பற்றி காண்கிறார்கள். சில பேர் என்ன பண்ணுவாங்க, பலனை எதிர்பார்க்காம பலனை எல்லாமே வந்து பகவானுக்கு அர்ப்பணித்து விடுவதன் மூலமாக வந்து பகவானை காண்கிறார்கள். அன்யே த்வயேவம் அஜானந்த ஸ்ருத்வான் ஏப்ய உபாசதே தேவி சாந்திரயேவ முக்கியம் ஸ்ருதி பரயாயனா. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் அவரை வழிபடத் தொடங்குகின்றனர். சில பேருக்கு வந்து பாகவதம் தெரியாது. நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்களுக்கே சில பேர்த்துக்கு, எல்லாத்துக்கும் சொல்லல, 50% தெரியும், 50% தெரியாது இல்லைங்களா? சோ அவங்களுக்கு வந்து பகவத்கீதைனா என்ன, ஸ்ரீமத் பாகவதம் என்ன அப்படின்னு வந்து நிறைய பேத்துக்கு தெரியாது. அவங்களுக்கு அந்த ஆத்ம ஞானம் ஆழ்ந்த அனுபவம் இல்ல. ஆனாலும் அவங்க பக்தி செய்வாங்க இல்லைங்களா? அவங்க எல்லாமே வந்து கடவுளுக்கு செய்ய வேண்டியது எல்லாமே செய்வாங்க. இந்த இலக்கியங்களை பத்தி தான் ஆழ்ந்த அனுபவம் அவங்களுக்கு இருக்காது. அவங்க வந்து எப்படி அப்படின்னா கேட்பதன் மூலமாக அவங்களுக்கு வந்து அவங்க பெரியவங்க எல்லாம் என்ன சொல்லியிருப்பாங்க, பகவானை பற்றிய நிறைய விஷயங்கள் எல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. அதை வந்து கேட்பதன் மூலமாக, சிரவணத்தின் மூலமாக பகவானை வந்து வழிபடுகிறார்கள். சோ அந்த மாதிரி அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். சோ கேட்பது அப்படிங்கிறது சும்மா சாதாரணமா கேட்கறது இல்ல, ஆழ்ந்து கேட்கறது. சோ நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி, சோ அந்த மாதிரி இப்ப பாகவதம் கிளாஸே இருக்கு, அந்த கிளாஸ் நடக்கும் போதே நிறைய பேர் தூங்குறத கூட நம்ம பார்த்திருக்கிறோம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி இல்லாம பகவானை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம் அப்படின்னு ஆவலோட பக்தியோட போக்கஸ்டா அந்த மாதிரி கேட்டல், அந்த மாதிரி சிரவணம் இருக்கிறவங்க கூட வந்து பிறப்பு இறப்புல வந்து விடுபட்டு விடுதலையாகி செல்ல முடியும் அப்படின்னு இங்க சொல்றாங்க. யாவத் சஜ்ஞாயதே கிஞ்சித் சதத்வம் சதவர ஜங்கமம் சத்வம் ஸ்தாவர ஜங்கமம் சேத்ர சம்யோகா தத்வித்தி பரதர்ஷப. பரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எவையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவை. நீ இப்போ என்விரான்மெண்ட்ல எதையெல்லாம் பார்க்கிற, அசைவன சிலவற்றை பார்க்கிறாய், அசையாதனவற்றை கடல் அந்த மாதிரி அசையாதவைகளை பார்க்கிறாய், மரம் போன்ற அசைவனவற்றை பார்க்கிறாய். சோ இது ரெண்டும் சேர்ந்த கலவைதான் வந்து செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் அப்படிங்கிறாரு. ரெண்டும் சேர்ந்த கலவைதான் செயல்களின் களம், களத்தை அறிபவன், அதாவது உடலும் ஆத்மாவும் சேர்ந்தது அப்படிங்கிறாரு. பரதர்களின் தலைவனே, அசைவன எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் அதேதான் திருப்பி சொல்லியிருக்காங்க. சோ அசைவன அசையாதன ரெண்டும் சேர்ந்ததுதான் களமும் களத்தை அறிபவனும் அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு.
சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஸ்யத் அவினஸ்யந்தம் யப்பஷ்யதி சபஷ்யதி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும், அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவன். சோ சும்மா பாக்குறவன் எல்லாம் பாக்குறவன் அப்படின்னு சொல்லிட முடியாது. உண்மையில் யார் காண்பவன் அப்படின்னா, நம்ம மனசுக்குள்ள ஜீவாத்மா, நம்ம ஆத்மா இருக்கிறது. அந்த ஆத்மா பக்கத்திலேயே பரமாத்மா இருக்கிறாரு. சோ உடல் அழியும் போது இந்த ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிய மாட்டார்கள் அப்படிங்கிறத யார் புரிந்து கொள்கிறார்களோ, நம்ம இந்த உடலை உகுத்த பின்பு அந்த ஆத்மா நம்முடைய உடலின் ஆசைகளை எல்லாம் சுமந்து கொண்டு வேறொரு உடலுக்கு செல்வதற்கு பயணமாகிறது. அந்த ஆத்மாவை நம்ம உடலில ஆத்மா பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற பரமாத்மாவும் பின்தொடர்கிறார். சோ இது இப்படி யார் காண்கிறார்களோ அவர்கள் உண்மையில் காண்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு பகவான். சமம் பஷ்யந்தி சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம் நகினஸ் ஆத்மனாத்மானம் ததோ யாதி பராம் கதிம். பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாளிகளிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அடைகிறான். இங்க பாருங்க, இங்க ஒரு யானை, நாயை தின்பவன். அந்த ஸ்லோகத்துல நம்ம படிச்சோம், நான் இருக்குங்களா, பண்டிதா சமதர்ஷினக அப்படின்ட்டு இல்லைங்களா. சோ ஒரு ஒரு உயர்ந்த நன்றாக படித்த அந்த அந்தனரையும் அவரோட மனசுலயும் பாருங்க பரமாத்மா இருக்கிறாரு. ஒரு உயிரினங்களுடைய அந்த மனசுலயும் பரமாத்மா இருக்கிறாரு. சோ யார பார்த்தாலும் அவருக்குள்ள இருக்கிற பரமாத்மாவை யார் காண்கிறார்களோ, அவன் நாயாக இருக்கட்டும், நாயை தின்கின்ற சண்டாளனாக இருக்கட்டும், உயர்ந்த அனந்தனராக இருக்கட்டும், பசுவாக இருக்கட்டும், யானையாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களுடைய மனதில பரமாத்மா வீற்றிருப்பதை பார்க்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையில் தெய்வீக இலக்கை அடைய முடியும். அவன் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. சோ நம்ம எல்லாருடைய மனசிலும் பரமாத்மாவாக இருப்பதால் நாம் அனைவருமே பகவானின் பிள்ளைகள். பிரக்ருத்யைவ ச கர்மாணி கிரியமானானி சர்வசக யப்பஷ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஷ்யதி. எவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கிறது என்பதையும், ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். உண்மையில் காண்கின்றான் அப்படின்னு 3வது டெஃபினேஷன் சொல்றாரு. என்ன சொல்றாரு? நம்முடைய ஜட இயற்கையினால படைக்கப்பட்ட இந்த உடல் எல்லா செயல்களையும் செய்கிறது. நம்ம முதலே பார்த்துட்டோம், நம்ம இந்த உடல் தான் எல்லா செயல்களையும் செய்கிறது. ஏன்னா அந்த உடல் தான் புலன்களினால் ஆக்கப்பட்டது. சோ 5 புலன்களையும் கொண்டது. அப்புறம் மனம், புத்தி, அகங்காரம், சோ இந்த 8ம் சேர்ந்தது இல்லைங்களா. இதை வச்சுதான் இந்த உடல் எல்லா செயல்களையும் செய்கிறது. அந்த செயல்களுக்கெல்லாம் காரணமாகிறது. சோ பாவ புண்ணியங்களுக்கெல்லாம் இதுதான் விளைவாகிறது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஆத்மா எதையுமே செய்வதில்லை, செயல்கள் எதையும் செய்வதில்லை, செயல்கள் செய்வதையும் தூண்டுவதில்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இந்த உண்மை யாருக்கு தெரிந்திருக்கிறதோ அவனே உண்மையில் காண்கின்றான் அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. சோ இந்த பிக்சர்ல நம்ம என்ன பாக்குறோம்? ஒரு கண்ணாடியில ஒருத்தர் அவர் முகத்தை பாக்குறாரு. சோ உள்ள இருக்கிற இவங்க யாருமே காரணம் கிடையாது. இந்த உடல் தான் எல்லா செயல்களுக்கும் காரணம். யதா சர்வகதம் சௌந்யாத் சௌஸ்யாத் ஆகாசம் நோபலிப்யதே சர்வத்ராஸ்வதிதோ தேகே ததாத்மானோபலிப்யதே. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கிறது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிறைவேற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. நம்ம உடல்ல ஆத்மா எதனுடனும் கலக்காமல், எந்த செயல்கள் நம்ம செஞ்சாலும் சரி, நம்ம என்ன பண்ணினாலும் சரி, அது சும்மாதான் உட்கார்ந்துட்டு இருக்குது ஆத்மா. எப்படி ஆகாயம் எதனோட இயற்கையில எத்தனையோ இருக்கு,
ஆனாலும் ஆகாயம் தனித்தே இருக்கிறது, எதனுடனும் கலக்காமல். காற்று இருக்கிறது, மழை இருக்கிறது, மேகங்கள் இருக்கிறது, ஆனாலும் ஆகாயம் எதனுடனும் கலப்பதில்லை. அந்த மாதிரி நம்முடைய ஆத்மாவும் உடலிலேதான் அமைந்திருக்கிறது, ஆனா எதனுடனும் கலக்காமல் தனித்து இருக்கிறது. யதா பிரகாசயத்யேக கிருஷ்ணம் லோகம் இமம் ரவி சேத்ரம் சேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாசயதி பாரத. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதைப் போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகிறான். சோ ஒரே ஒரு சூரியன் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு. ஆனா அந்த சூரியன் வந்துவிட்டால் இருள் அப்படி விலகி ஓடி விடுகிறது. அதே மாதிரிதான் நம்முடைய மனதிலே இருந்திருக்கிற ஆத்மா 24/7 உணர்வுகளை பரப்பிக் கொண்டே இருக்கிறது. சோ அந்த உணர்வினால் தான் நம்ம பிரகாசப்படுத்தப்படுகிறோம். அந்த உணர்வு நின்னு போயிடுச்சுன்னா நம்முடைய இந்த உடல் அப்படிங்கிறது, நம்ம என்னன்னு சொல்லுவோம், சுகன்யா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, என்னன்னு சொல்லுவாங்க, பாடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? உயிர் பிரிஞ்சுட்டா நம்மள என்னன்னு சொல்லுவாங்க, பாடி. இந்த பாடி எப்ப எடுக்கிறீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க இல்லைங்களா? சோ அந்த மாதிரிதான் உணர்வு அப்படிங்கிறது இருக்கிற வரைக்கும் உயிர் இருக்கிறது, உணர்வு இல்லைன்னா நமக்கு உயிர் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். சோ உணர்வு இருக்கிற வரைக்கும் நம்முடைய உடல் பிரகாசப்படுத்தப்பட்டிருக்கிறது. சேத்ர சேத்ரக்னயோர் ஏவம் அந்தரம் ஞான சசூசசா பூத பிரகிருதி மோசம் ச ஏ விதுத்யாந்தி தேபரம். உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறைகளையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகிறார்கள். யார் அந்த கோலை ரீச் பண்றாங்க அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. சோ நம்முடைய இந்த உடலினுடைய உரிமையாளன் ஆத்மாவும் பரமாத்மாவும் தான் உரிமையாளர்கள். சோ இந்த ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ யார் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பந்தத்திலிருந்து விடுபட்டு பகவானை அடைவதற்கு முயற்சி செய்கிறார்களோ, யாரெல்லாம் புரிந்து கொண்டிருக்கிறார்களோ அவங்க அந்த கோல் பாயிண்ட, பகவான் என்னும் அந்த கோல் பாயிண்ட ரீச் பண்ண முடியும் அப்படின்னு பகவான் இங்க சொல்றாரு. இதோட இந்த 13வது அத்தியாயம் முடிவடைகிறது. இந்த சுருக்கம் என்னன்னு பார்த்திடலாம். அர்ஜுனருடைய 6 கேள்விகள், அதாவது பிரகிருதி, அந்த சேத்திரம்னா என்ன, சேத்திரக்னா என்ன, நேயம்னா என்னன்னு அந்த மாதிரி லைனா 6 கேள்விகள் கேட்டாரு. அது எல்லாத்துக்குமே பகவான் விளக்கமாக பதில் சொன்னாரு. அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள் எல்லாம் என்ன அப்படின்னு சொன்னாரு. நேயம், அதாவது அறிவின் பொருள்னா என்ன, பிரகிருத்தினா என்ன, புருஷானா என்ன, அதனுடைய ரெண்டும் சேர்ந்த கலவைனா என்ன, அறிவின் பார்வை, அதை பகவான் எப்படியெல்லாம் விளக்கினாரு. சேத்ர சேத்ரக்ன யோரேவ மந்திரம் ஞ நசசூ சா அப்படிங்கறதை பத்தி பகவான் விரிவாக நம்மளுக்கு இந்த சாப்டர்ல எடுத்து உரைத்தார். இதோட நான் ஸ்டாப் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு இல்லையே, மாதவேந்திர பூரி சாரி, இந்த சாப்டர் முடிவடைந்தது. இந்த மாதவேந்திர பூரி பகவான் பக்தருக்காக பால் குடம் திருடிய கோபிநாத கதை, இந்த கதையை பத்தி இப்ப மாதாஜி இப்ப சொல்லுவாங்க உங்களுக்கு. மாதாஜி சொல்றீங்களா? சொல்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லா டிவோட்டிஸ்க்கும் என்னுடைய நமஸ்காரம். மாதவேந்திர புலி பக்தருக்காக பால் குடம் திருடின கோபிநாத் அவருடைய அந்த சுவாமியுடைய கதையை பத்தி சொல்ல போறேன். யார் இந்த மாதவேந்திர புரி? அவர் ஒரு மாதவாச்சாரியராகும், துவைத்த வழி பின்பற்றுகிறவர். அவர் ஒரு முறை அவர் ஊர் ஊரா இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு வாட்டி ஸ்டாப் ஷேர் பண்ணிக்கலாம்ல மாதாஜி? நீங்க ஸ்டோரி சொல்லிடுவீங்கல்ல? சொல்லிக்கிறேன் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. ஒரு முறை ஊர் ஊராக போய் கொண்டிருந்த போது பிருந்தாவனம் வந்தார். அங்க கோவர்தன மலையை பார்த்துட்டு ரொம்ப பரவசம் அடைஞ்சு அதை பிரதட்சணம் பண்ணி, கிருஷ்ணர் பிரதட்சணம் வலம் வந்தா மாதிரி அவருக்கு ஒரே பரவச நிலையில அவர் இது பண்ணார்.
அப்புறம் அங்கிருந்த கோவிந்த் குண்டன்ற ஒரு இதுல அவர் ஸ்நானம் பண்ணிட்டு அங்க இருக்கிற மரத்தடியில இளப்பாறிட்டு இருந்தார். அப்போ அங்க ஒரு இடையன் பையன் வந்து ஒரு குடம் பால் எடுத்துன்னு வந்து இவர் கிட்டக்க கொண்டு வந்து குடுத்துட்டு, "இத குடிங்கோ. நீங்க நீங்க பிக்ஷையே எடுக்க எடுக்கவே இல்லை. யார்கிட்டயும் ஒண்ணும் கேட்காம நீங்க அம் பட்டினியா இருக்கிறதா நீங்க விரதம் இருக்கிற மாதிரி சொன்னா, அதனால உங்களுக்கு கொண்டு போய் இந்த பால கொண்டு போய் குடுத்துட்டு வான்னு சொல்லி சொன்னா. அதனால தான் நான் இங்க எடுத்துட்டு வந்தேன்." அப்படிங்கிறத சொன்னாரு. அப்போ அவருக்கு ஒரே ஆச்சரியமா ஆயிடுத்து. "உனக்கு யார் சொன்னா? நான் வந்து இங்க அ இப்ப என்ன விரதத்துல இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் மயங்கி போயிட்டேன் அப்படின்லாம் உனக்கு யார் சொன்னா? நீ யாரு? நீ எங்க இருந்து வர?" அப்படின்னுட்டு அந்த பையன் கிட்டக்க மாதவேந்திரபுரியர் கேட்கிறார். அப்போ அவர் சொல்றார், "நான் இங்க தான் அ இந்த பக்கத்துல இருக்கிற கிராமத்துல இருக்கேன். அ இந்த இப்போ இங்க வந்து நெறைய பெண்கள் வந்து இங்க வந்து ஸ்நானம் பண்ணிட்டு அங்கேருந்து தண்ணி எடுத்துண்டு ஊருக்கு எடுத்துட்டு போவா. அப்ப நீங்க இந்த மரத்தடியில மயங்கி இருக்கிறத பார்த்துட்டு, அவ தான் என்ன வந்து இங்க வந்து உங்களுக்கு பால் குடுக்க சொல்லி சொன்னா. நீங்க பிக்ஷையே எடுக்கல யார்கிட்டயும். அதனால நீங்க பட்டினியா இருக்கேன்னுட்டு எனக்கு கொண்டு வந்து குடுக்க சொன்னான்னு" சொன்னாரு. அத கேட்டுட்டு இந்த பையன் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ரொம்ப அந்த பையன் மேல ரொம்ப ஆசை வந்துடுது. சரி, நான் வந்து நீங்க இங்கேயே குடிச்சுட்டு இத இங்கேயே வச்சுடுங்கோ. நான் வந்து இத எடுத்துக்கிறேன். எனக்கு இப்ப கொஞ்சம் வேலையா இருக்குன்னு அந்த பையன் போயிடுத்தான். அப்புறம் இவரும் அந்த பால் எல்லாம் குடிச்சுட்டு, அந்த பால் குடத்த நன்னா அலம்பி, அங்க வச்சுட்டு அந்த பையன் வருவான். அவன் கிட்டக்க குடுக்கலான்னுட்டு வெயிட் பண்ணின்னு உட்கார்ந்துட்டு இருந்தார். அவன் வரவே இல்ல. அப்படியே அவர் வந்து மயங்கி தூங்கி போயிட்டார். தூங்கினோனே அது கனவுல அந்த பையன் வந்து ஒரு புதர காமிச்சு, "இங்க தான் நான் இருக்கேன். அங்கேருந்து அது என்னை எடுத்து ஊர் மக்கள் எல்லாரோட ஹெல்ப்ல அந்த மலை மேல என்ன பிரதிஷ்டை பண்ணி, அங்க வந்து நல்ல குளிர்ந்த நீரால என்ன ஸ்நானம் பண்ணி, என்னை நீட் பண்ணி, எனக்கு பூஜை எல்லாம் பண்ணுங்கோ." அப்படிங்கிறத அந்த பையன் வந்து அவர்கிட்டக்க சொன்னான். சரின்னு அவர் தூக்கி எழுந்து உடனே ஓடி போய் எல்லாரையும் கூப்பிட்டு அந்த புதர்ல போய் எல்லாம் சுத்தி பார்த்தாக்கா, அங்க ஒரு கோபால விக்கிரகம் அங்க இருந்தது. உடனே அதை எடுத்துட்டு போய் மலை மேல பிரதிஷ்டை பண்ணி, அதுக்கு குளிர்ந்த நீரால அத சுத்தம் பண்ணி, அபிஷேகம் பண்ணி, அங்க அ கொ பக்கத்துல இருக்கிற அந்த அ அ கிராமத்துக்காரெல்லாம் கொண்டு வந்து பிரசாதத்துக்கு எல்லாம் கொண்டு வந்து குடுத்தா. அது எல்லாத்தையும் பண்ணி, பிரசாதம் பண்ணி, விநியோகம் பண்ணிட்டு, அங்கேயே அவருடைய காலத்த கழிச்சுட்டு இருந்தார். ஒரு நாளைக்கு அவருக்கு ஒரு கனவு வந்தது. "எனக்கு ரொம்ப உஷ்ணமா இருக்கு. அ நீ போய் பூரி ஜெகநாதர் கோவில்ல போயி, அங்கேருந்து எனக்கு அ சந்தனத்த எடுத்துண்டு வா. எனக்கு என்னுடைய மேனியெல்லாம் எனக்கு பூசு" அப்படின்னுட்டு சொன் சொன்னார். சரின்னு உடனே எழுந்து அவர் கால்நடையா ஜெகநாத் பூரிக்கு கிளம்பிட்டார். அப்போ வழியில வந்து ரெமுனாங்கிற ஒரு கிராமத்த அவர் கடக்க வேண்டியிருந்தது. அந்த ரெமுனா கிராமத்துல ஒரு ஜெகநாத் கோவில் இருந்தது. ஒரு கோபால்நாத்ஜி கோவில். அப்போ அங்கேயே அவர் அங்க இருந்து அந்த கோவில் எல்லாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு, அவர் வந்து அந்த கோவில்ல போய் தரிசனம் பண்றதுக்கு போறார். அந்த கோபால்நாத்ஜிய. அப்போ அங்க வந்து எல்லாரும் பேசிக்கிறா. அங்க வந்து அந்த சுவாமிஜி அந்த சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுவா, அப்படி இப்படின்லாம் பேசும்போது, இவருக்கு ஒரு ஒரு என்ன பண்றா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்மளும் நம்மளுடைய கோபாலனுக்கு நம்ம இந்த மாதிரிலாம் நெய்வேத்தியம் பண்ணலாம். எப்படி பண்றான்னுட்டு கேட்டுக்கலாம்னுட்டு அங்க இருக்கிறவாள்ட்டெல்லாம் கேட்கிறார். எப்படி நீங்க இத வந்து இங்க சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுவேள்? அப்படிலாம் கேட்கும்போது, அப்ப அங்க இருக்கிறவா சொல்றா, "நாங்க 12 குடத்துல பாலு, அப்புறம் அரிசி, இதெல்லாம் போட்டு நாங்க வந்து ஒரு அ பால் சோறு மாதிரி ஒரு நெய்வேத்தியம் பண்றோம். அதுதான் அது வந்து இங்க வந்து அமிர்த் கிளின்னுட்டு அந்த இதுக்கு பேரு அப்படின்னுட்டு எல்லாம் சொல்றா. அப்போ அவருக்கு அது அப்படி பேசிட்டு இருக்கும்போதே, அ குருக்கள் அந்த சுவாமிக்கு வந்து அவ வந்து நெய்வேத்தியத்துக்கு அந்த பாத்திரம் எல்லாம் எடுத்துட்டு போறா, அந்த குடத்த எல்லாத்தையும்.
அதை பார்த்த உடனே இவருக்கு அதை டேஸ்ட் பண்ண போல தோணிடுறது. நம்மளும் நம்மளுடைய சாமிக்கு டேஸ்ட் பண்ணாதானே அது எப்படி இருக்கும்னுட்டு நம்மள அது மாதிரி பண்ண முடியும் அப்படின்னுட்டு அதை எடுத்துன்னு போகும்போது தோணிடுது. அடுத்த செகண்ட் அவருக்கு ஒரு மாரி ஆயிடுது. ஐயோ, சுவாமிக்கு நேவேத்தியம் பண்றதுக்கு முன்னாடியே நமக்கு அப்படி தோணிடுதே, நான் எவ்வளோ பாவம் பண்ணிட்டோம் மனசால அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அங்கேருந்து உடனே அவர் அங்க இருக்க முடியாம அவர் ஒரு சந்தையில ஒரு மரத்தடியில போயிட்டு தியானம் பண்ணிட்டு அங்க போய் உட்கார்ந்துட்டு இருந்தார். அப்போ இவ கோவில்ல எல்லா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நைவேத்தியம் எல்லாம் பண்ணிட்டு கதவெல்லாம் சாத்திட்டு அந்த சுவாமி குருக்கள் வந்து அவர் போய் அவருடைய வீட்டுல போய் படுத்துக்கிட்டார். அப்போ கனவுல வந்து அந்த கோபால்ஜி வந்து அவர் சொல்றார், என்னுடைய விக்கிரகத்துக்கு பின்னாடி நான் ஒரு குடத்தை வச்சிருக்கேன், சாமி நைவேத்தியம் பண்ண ஒரு பால் இதை குடத்தாங்க நான் வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு போய் சந்தையில ஒரு மரத்தடியில மாதவேந்திரபுரின்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு கொண்டு போய் கொடுங்கோ அப்படிங்கிறத சொல்றார். சரின்னு இவர் எழுந்து உடனே ஓடி போய் கோயில் கதவை திறந்து பார்த்தாக்கா அதே மாதிரியே ஒரு குடம் பால் சோறு வந்து அவருடைய விக்கிரகத்துக்கு பின்னாடி இருக்கிறத பார்த்துட்டு பயங்கர அதிசயமா எடுத்தவருக்கு. உடனே அதை தூக்கிண்டு குடுகுடுன்னு அந்த சந்தைக்கு போய் இங்க யாரு மாதவேந்திரபுரின்னுட்டு கேட்டுட்டு போற. அப்பா கனவுல சுவாமி சொன்ன மாதிரியே அந்த ஒரு மரத்தடியில அவர் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கார். உடனே அவர் கையில அந்த பால் குடத்தை கொடுத்துட்டு அவர் அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணி, இது சுவாமியே உங்களுக்கு வந்து கொடுக்க சொல்லி சொன்னார் அப்படின்னுட்டு சொன்னீங்க, நீங்க இத பருகணும் இந்த பிரசாதத்தைன்னு சொல்லி கொடுத்தோன்னே அவருக்கு அப்படியே ரொம்ப அதிசயமா ஆயிடுத்து. அப்புறமா அதுல இருந்து என்ன ஆயிடுத்துன்னா அவருக்கு கீர்ச்சோர் கிருஷ்ணர்னுட்டு பேர் வந்துடுது. அதாவது தன்னுடைய பக்தனுக்கு வேண்டி ஒரு குடம் பால் பாயசத்தை ஒளிச்சு எடுத்து வச்சுட்டார் கிருஷ்ணர். அதனால அவருக்கு பேரு கீர்ச்சோர் கிருஷ்ணர்னுட்டு அந்த மாதிரி பேர் வந்து அக்கம் பக்கம் எல்லாம் அவருடைய பேர் அப்படியே பரவி போயிடுத்து. எல்லாரும் இந்த மாதவேந்திரபுரிய பத்தியும் சுவாமி அவருக்கு எடுத்து சாமி ஒளிச்சு வச்சது பத்தியும் எல்லா அவருடைய இதெல்லாம் லீலைகள் எல்லாம் எல்லாருக்கும் தெரிய ஆயிடுத்து. எல்லாரும் வந்து பார்க்க ரொம்ப பெருமையா பேச ஆரம்பிச்சிட்டாரு. இவருக்கு அதெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுது. ஏன்னா இவர் வந்து வெறும் சுவாமி பக்தியில தான் இருக்கப்பட்டார். உடனே இவருக்கு ஒரு பேர் எல்லாருமா ஒரு இதுவா கொண்டாடிட்டு இருக்காளேன்னுட்டு அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. சரி, நம்ம இங்க இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இவர் உடனடியா இது ஜெகநாத்புரிக்கு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாரு. கிளம்பி போனோடனே அங்க போற வழியெல்லாம் இவருடைய இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. இவருடைய சாமி லீலை பண்ணினதும் இவரை பத்தி எல்லாரும் பெரிய பரமஹம்சராக்கம் இவர் அப்படி இப்படின்னுட்டு வழியெல்லாம் சொல்லிட்டு அந்த கோவிலுக்கு போய் ரீச் ஆனப்புறமா கூட அங்கேயும் ஜெகநாத்புரியிலையும் எல்லாருமா சொல்லிட்டு இருக்கா, உங்களுக்கு சாமி உங்களுக்கு வேண்டி பால் எடுத்து வச்சாராமே அப்படி இப்படின்னுட்டு. அப்போ அவருக்கு அதை பிடிக்காம இருந்தா கூட அது சகிச்சுன்றதுல. ஏன்னா அங்கிருந்து சந்தனத்தை எடுத்துட்டு போய் தன்னுடைய கோபாலனுக்கு தடவணும் இல்லையா, அதனால அவ எல்லாரும் இப்படி ரொம்ப புகழ்ந்தா கூட அதெல்லாம் சகிச்சுட்டு அங்க இருந்தார். அப்போ அவர் ஒரு நாளைக்கு அங்க இருக்கிறவாள்கிட்ட சொன்னார், எனக்கு இந்த மாதிரி கனவு வந்தது, இங்க இருந்து சந்தனத்தையும் கற்பூரத்தையும் எடுத்துட்டு போய் என்னுடைய நான் ஒரு பிருந்தாவனத்துல ஒரு கோபாலன் கோவில் வச்சுருக்கேன், நான் அங்க அந்த கிருஷ்ணருக்கு எனக்கு தடவணும், அவர் ரொம்ப உஷ்ணத்துல இருக்காருன்னுட்டு சொல்றாரு. அப்போ அதை கேட்டுட்டு அங்க இருக்கிறவாளுக்கெல்லாம் அதுக்கு என்ன, நாங்கெல்லாம் உடனே தரோம்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்க இருக்கிறவா எல்லாரும் சந்தன கட்டை கற்பூரம் எல்லாத்தையும் எடுத்து அது தூக்கிட்டு போறதுக்கு ஒரு 2 ஆள் அவருக்கு துணைக்கு வேற அனுப்பிச்சு எல்லாம் பண்ணினான். இது எல்லாத்தையும் எடுத்துட்டு இவர் வந்து திருப்பி போகும்போது அந்த ரெமுனா கிராமத்து வழியாவே போக வேண்டி இருந்தது. அப்போ உடனே அவருக்கு சரி நம்ம கோபால்நாத்ஜியும் பார்த்துட்டு போலாம்னுட்டு அவருக்கு தோணிட்டு, சரின்னு அந்த கோவிலுக்கு திரும்பியும் போனோடனே அங்க இருக்கிற குருக்கள் உடனே அவருக்கு பிரசாதம் எல்லாம் கொடுத்து அவரை இது பண்ணோடனே அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு நைட்டு அங்கேயே தங்கிட்டு இருந்தார். அன்னைக்கு ராத்திரி அவருக்கு திருப்பியும் ஒரு கனவு வந்தது. நீ இதெல்லாம் தூக்கிட்டு கஷ்டப்பட்டு நீ இங்க வர வேண்டாம், நீ இங்க இருக்கிற கோபால்நாத்ஜிக்கே நீ வந்து இந்த சந்தனத்தை எல்லாத்தையும் அது தீர்ற வரைக்கும் நீ இங்கேயே அவருக்கே நீ வந்து அந்த இதை கைங்கரியம் செய்யி அப்படின்னுட்டு நீ இங்க செஞ்சானா நீ எனக்கு செஞ்சா மாதிரி தான் அப்படிங்கிறத சொல்லிடுற.
உடனே கார்த்தால எழுந்தோடனே எல்லார்கிட்டையும் சொல்ற. அப்ப எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷம். ஏன்னா பயங்கரமான வெயில், இதெல்லாம் தூக்கிட்டு திருப்பி அவ்வளவு தூரம் நடக்கணுமேன்னுட்டு அவளுக்கு நினைச்ச உடனே இங்கேயே செய்யணும்னு உடனே அங்கேயே எல்லாரும் கடகடான்னுட்டு எல்லாம் சந்தனத்தை அரைச்சி கற்பூரத்தையும் சேர்த்து அரைச்சி அங்க வந்து சுவாமிக்கு அதை இது பண்ணி கைங்கரியம் செஞ்சார். இந்த கதையை வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து எல்லார்கிட்டையும் சொல்லி ரொம்ப மெச்சுண்டு அவரை பத்தி பெருமையா எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தார். இதுதான் மாதவேந்திரபுரியோடைய அந்த கீர்ச்சோர் கிருஷ்ணனுடைய கதை. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ.